ராயன் சக்சஸ்க்கு அப்புறம் தனுஷோட டைரக்ஷன்ல அடுத்து ரிலீஸ் ஆகிருக்க மூவி தான் நிலவுக்கு எம்எல்ஏ என்னடி கோவம். இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்கை சீக்கிரமா ரிலீஸ் பண்ண போறதா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. இந்த சாங்கை நம்ம தனுஷ் தான் பாடியிருக்காரு. டுடே தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியை இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. இது கூடவே தமிழக வெற்றி கழகத்தோட ஆந்தம் சாங்கை ரிலீஸ் பண்ணிருக்காங்க நண்பா. மிஸ்கின் டைரக்ஷன்ல அடுத்து ரிலீஸ் ஆகிருக்க மூவி தான் ட்ரெயின். இந்த மூவில விஜய் சேதுபதி லீடர் நடிக்க தான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். இப்போ ட்ரெயின் மூவி டீம் கிட்ட இருந்து போட்டோ ஷேர் பண்ணிருக்காங்க. பிசாசு 2 மூவி ஃபுல் ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணி இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் மூவியை மறந்தே இருப்பாங்க. இப்போ மிஸ்கின் இன்டர்வியூல மூவி பத்தி பேசியிருக்காரு. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, மூவி கண்டிப்பா ரிலீஸ் ஆகும், ப்ரொடியூசருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணோன்னே மூவி ரிலீஸ் ஆயிரும்னு சொல்லியிருக்காரு. அல்லு அர்ஜுன் இப்போ ஒரு ஈவெண்ட்ல டிசம்பர் 6 கண்டிப்பா புஷ்பா 2 மூவி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காரு. மூவியோட கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்க்கு தான் இவ்வளோ டிலே ஆயிடுச்சுன்னு பதிவு பண்ணியிருக்காரு. கிளானோட டீசல் மூவியை தீபாவளி வீக்கெண்டுக்கு ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்றதா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு நண்பா. தோட்டாக்கள் வெற்றியோட அலன் மூவில இருந்து நெக்ஸ்ட் சிங்கிள் சாங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பா.